வடகிழக்கு பருவமழை தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கோம். அதன்படி தமிழகத்தில் இருக்கக்கூடிய 16 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். நியூஸ் கேட்டுப்பீங்க. தமிழகத்தில் 16 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் நாளை ஏகப்பட்ட மாவட்டங்களுக்கு லீவ் ஆண்டு வருவதற்கு வாய்ப்பு ரொம்பவே இருக்குன்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பாக எந்தெந்த மாவட்டம் பார்த்தீங்கன்னா இந்த மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், இதோடு மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில மாவட்டங்கள் இருக்குது. அது என்னென்ன மாவட்டம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக உடனடி சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. சரி வாங்க, அது என்னென்ன மாவட்டம் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இந்த மாவட்டங்களில் லீவ் ஆண்டு வருவதற்கு வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். அதோடு இல்லாமல் நம்ம வடகடலோர மாவட்டங்களான இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா லீவ் ஆண்டு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாவட்டங்களில் மழையானது மிதமான மழை தான் எதிர்பார்க்கப்பட சொல்லியிருக்காங்க. அதனால் இங்கே லீவ் ஆண்டு வருவதற்கு ரொம்ப வாய்ப்பு குறைவாக தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு 9ஆம் தேதி மேலேருந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நவம்பர் 9ஆம் தேதி மேலே தமிழகத்தின் கடற்கரை ஓரத்தில் ஒரு புதிய காற்றில் தாழ்வு பகுதி உருவாகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் மேலும் 2 வார காலங்களுக்கு கனமழை நீடிக்கும் என்று நமது சென்னை வானிலை ஆய்வு அறிவித்துள்ளது. அதனால நம்ம வடகடலோர பசங்க யாரும் ஃபீல் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு 9ஆம் தேதி மேலே லீவ் வந்து அதிகமாக இருப்போது. இது சம்பந்தம் ரொம்ப ரொம்ப முக்கியமான நியூஸ். இது ஃபுல்லாக கேட்டுவாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. தமிழகத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இலங்கை கடற்கரையை ஒட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடலில் வரும் 9ஆம் தேதி வாக்கில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது அடுத்த 48 மணி நேரத்தில் வடமேற்கு திசையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரி கடற்கரையை நோக்கி நகரக்கூடும்.